இந்த ஒரு பைப் வந்து ராக்கெட் மாதிரி மேல போய் பூம் அப்படின்னு கலரா வெடிக்கும். ஓனர் செந்தில் சார் இருக்காரு. செல்வகுமார். ஐயோ, பிராண்டட் பட்டாசு பிராண்ட். ஐயோ, இப்போ பாத்தீங்கன்னா ஸ்மோக் 5 கலர் இருக்கும். ஸ்மோக்னா என்ன பண்ணும்? கலர் ஸ்மோக், புகையா வரும்ல. ஓகே, இது வந்து ஒரு டிஃபரெண்டான மத்தாப்பு. இந்த தொட்டில் மேல எல்லாம் பாப்பாங்களுக்கு கட்டி விடுவாங்கல்ல, நடுவுல மட்டும் நீங்க பத்த வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்கா மத்த எல்லாமே வந்து. இது வந்து லேப்டாப் மேட்ச்ஸ்டிக்ஸ், பாக்க வந்து லேப்டாப் மாதிரி இருக்கும். ஹே गाइस, வெல்கம் டு Anithasampath vlogs. தீபாவளி சீசன் வந்தாச்சு. எல்லார் வீட்லயும் வந்து பட்டாசு பட்டாசு பட்டாசுன்னு கேட்டுட்டே இருப்பாங்க. பட்டாசு வாங்க வேண்டியதுல முக்கியமான ஒரு விஷயம், நீங்க வாங்கக்கூடிய பட்டாசு வந்து ரொம்ப குவாலிட்டியா இருக்கணும். அப்பதான் கேர்ஃபுல்லா நம்மளால அதை வெடிக்க முடியும். அண்ட் ஆல்சோ ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் சீப்பான ரேட்லயும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா டெஃபினட்டா சிவகாசி தான் தி பெஸ்ட் ஆப்ஷன். அதுலயும் சிவகாசியில 20-25 வருஷமா இது வந்து பாரம்பரிய ஒரு வேலையா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய AK ஃபயர்வொர்க்ஸ் அங்கதான் நான் இருக்கேன். ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகாசியோட பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல செல்வம் பாலாஜி ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ நீங்க வந்து சிவகாசி வரைக்கும் எப்படி நான் போய் வாங்குறது அப்படின்னு நீங்க நினைச்சு வந்து கஷ்டப்படவே வேணாம். ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணாலே வாங்கிக்கலாம். இவங்களோட வெப்சைட், இவங்களோட லொகேஷன், இவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே நான் ஸ்கிரீன்லயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன். டெஃபினட்டா செக் பண்ணி பாருங்க. ஆஃபர்ஸ் ஏகப்பட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் என்ன, எவ்வளவுக்கு வாங்கினா உங்களுக்கு என்னென்னலாம் வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள போய் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க 3000 rupeesக்கு மேல பட்டாசு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஹோம் அப்ளையன்சஸ் வந்து கிஃப்டா கிடைக்க போகுது. ஸோ வந்து வீட்டில் அப்பாவும் பையனும் போயிட்டு பட்டாசு வாங்கிட்டு உங்களோட அம்மாக்கு, உங்களோட ஒய்ஃப்க்கு வந்து இந்த மாதிரி திங்ஸாக நீங்கள் கிஃப்ட் பண்ணீங்கன்னா அவங்களும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஒரு நாளைக்கு 3 பேருக்கு வந்து குலுக்கல் முறையில் இந்த கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்கப்படும். 5000 rupeesக்கு மேலே நீங்கள் வந்து பட்டாசு வாங்கினீங்க அப்படின்னா இந்த 15 ஷாட்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ 15 ஷாட்ஸ் தானே எனக்கு இங்கே கொடுத்தாங்க அங்கே கொடுத்தாங்கன்னு நினச்சிங்கன்னா அப்படி கிடையாது. அன்பிராண்டடாக நீங்கள் வாங்கும்போது சம்டைம்ஸ் பாதி வெடிச்சு பாதி வெடிக்காமல் இந்த மாதிரிலாம் இருக்க சான்சஸ் இருக்குது. பட் இது வந்து பிராண்டட் AK ஃபயர்வொர்க்ஸோட பிராண்டட் 15 ஷாட்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்குது 5000 மேல வாங்கும்போது. இந்த 15 ஷாட்ஸ் வந்து 5000 மேல வாங்கக்கூடிய ஒவ்வொரு கஸ்டமருக்குமே ஃப்ரீயா கிடைக்கும். 8000 rupees மேல நீங்க பட்டாசு வாங்குனீங்கன்னா இந்த 3-in-1 ராக் ஸ்டார் கலர் ஃபவுண்டைன் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். ஸோ இந்த ஒரு பைப் வந்து ராக்கெட் மாதிரி மேல போய் பூம் அப்படின்னு கலரா வெடிக்கும், அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் 8000 மேல பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். 10,000 rupees மேல பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த 60 மல்டி கலர் ஷாட்ஸ் வந்து ஃப்ரீயா கிடைக்கும். இப்போ நான் வந்து உள்ள என்னென்னலாம் வந்து வெரைட்டிஸ் இருக்கு அப்படிங்கறத காட்டுறேன். எதெல்லாம் ஷாப் பண்ண போறீங்க அப்படிங்கறத நீங்களே டிசைட் பண்ணிட்டு கீழே இருக்க நம்பரை வந்து அப்படியே பார்த்து வச்சுட்டு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிருங்க. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ஃபேமிலி பேக். இதில் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வெடிக்கக்கூடிய எல்லா பட்டாசு செட்டும் வந்து இதில் இருக்குது. அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் பாக்ஸும் இருக்குது. ஸோ இதில் வந்து 25 ஐட்டம்ஸ் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ எதெல்லாம் வருது அப்படிங்கிறது இங்கே வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 3000லேயே வந்து இதுவுமே உங்களுக்கு வந்து சேர்ந்து வந்துடும். ஸோ இதை வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது கூட நீங்கள் கிஃப்ட் பண்ணிட்டு இதை எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் பசங்க இறந்துருக்காங்கன்னா நீங்கள் 3000க்கு இது ஒரு கிஃப்டாக கூட அவங்களுக்கு வந்து நீங்கள் தீபாவளி கிஃப்டாக பண்ணலாம். நைட் கிராக்கர்ஸ் அப்படிங்கிறத தீபாவளியோட ஒரு மெயின் விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நைட் கிராக்கர்ஸில் இந்த AK ஃபயர்வொர்க்ஸில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய வந்து இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ், அதாவது நைட்டில் வெடிக்கக்கூடிய டிஃப்ரெண்டான பட்டாசுகள். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெண்கள்லேருந்து ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்ணுற மாதிரியான நைட் கிராக்கர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இதில் என்னென்னலாம் நியூவாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சார்கிட்ட கேட்போம். நம்ம கூட ஓனர் செந்தில் சார் இருக்காரு. வணக்கம். செல்வகுமார். ஐயோ, செல்வகுமார் ப்ரோ இருக்காரு. வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா நியூ ஐட்டம்ஸ் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பீகாக். பீகாக் இது வந்து டான்சிங் பீகாக் ஃபெதர் அப்படிட்டு பீகாக் ஃபெதர் மாதிரியே வரும். 5-in-1 இந்த இது இப்படி வருமா? ஆமா, ஒரு டைம் ஃபைட் பண்ணா 5 லீவ்ஸ் மாதிரி வரும். இது வந்து ஃபெதர் ஃபங்க்ஷன். கிராக்லிங் அந்த மாதிரி சவுண்ட்லாம் வராது. கோல்டன் கலர்ல நல்லா இருக்கும். ஏகேல வந்து H2Oன்னு இது நேம். இது H2Oனா அந்த வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வரும். அதனால H2O அந்த பேர் வச்சிருக்கோம். இது கைப்பட்டாலும் சுடாது, கை கூட நம்ம வைக்கலாம். இது வந்து ரெட், இது வந்து yellow. இது பீகாக், மேஜிக் பீகாக்ங்கிறது. இது ரெட் அண்ட் கிரீன்ல வந்து கிராக்லிங் ஃபங்க்ஷனோட வரும். 3-in-1 இந்த ஒரு இங்க ஃபயர் பண்ணா 3 இடத்துல அந்த மாதிரி வரும். சரிங்களா? அது சாஃப்ட்டா இருக்கு. இது கிராக்கிங் சவுண்டோட வரும். சரி, ஓகே. இது வந்து ஸ்டார் ரெயின் அப்படின்ட்டு. இது ரெண்டு கேண்டில் மாதிரி. இது கேண்டில் இது கிராக்லிங் மாதிரி இருக்கும். சவுண்ட் சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி சவுண்ட் வரும்ன்றீங்க, கையில புடிச்சிட்டா ஒண்ணாவாதா? இல்ல, சேஃப்டி. அதனால தான் இவ்வளவு தூரம் நம்ம கேண்டில் ரொம்ப நீளமா கொடுத்துருக்கோம் நாம. ஓகே. இது வந்து லோட்டஸ் வீல் இருக்கு. நார்மல் வீல் வந்து எல்லாமே போடுவாங்க. இது லோட்டஸ் வீல் முதல்ல அந்த ரொட்டேட் ஆகும்போது அந்த மேலே கூட இப்படி சுத்தும். ஓ, சூப்பரா இருக்கு. சங்கு சக்கரம் சைடு வந்து மேல போகுது, சுத்தும். அந்த மாதிரி 3 பீசஸ் இருக்கும். இது வந்து லோட்டஸ். இது ஓகே. டைமிங் நல்லா இருக்கும். AK ப்ராடக்ட்ல இருந்து வந்திருக்கு. ஹெலிகாப்டர். இப்போ AKல ஹெலிகாப்டர் வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம். இது 5 பீசஸ் இருக்கும். ரேட் பாத்தீங்கன்னா வந்து 90 rupeesலயே கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஓ, பயங்கர சீப்பா இருக்கே ப்ரோ. குவாலிட்டியாவும் இருக்கு, சீப்பாவும் இருக்கு. இது வந்து ட்ரோன் AKல வந்து இது வந்து நார்மலா ட்ரோன் வந்து வேற மாதிரி பண்ணிருப்பாங்க. இது வந்து AKல வந்து மேல லீஃப் இருக்கும்.
இது கொஞ்சம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேலை வந்து ரொம்ப கஷ்டமான வேலை, ஆனால் அந்த ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். இது வந்து ஓகே, கஷ்டமான வேலைகள் செஞ்சவங்களுக்கா எங்களுக்கு இல்லை, கஷ்டமான வேலை யூனிக்காக இருக்கிறதுக்காண்டி நம்ம இது ட்ரை பண்ணி செஞ்சுருக்கோம். வந்து பீகாக் ஃபெதர், ஃபெதர்லேயே 5 in 1. இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாமே 200 நம்ம ஃபேன்சி எல்லாமே வந்துடும். அதான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம் நினைக்கிறேன். பீகாக்கோட லீஃப் மாதிரியே ஃபங்க்ஷன் வரும். ஓகே, இப்போ அந்த பீகாக்கு இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் ப்ரோ? இப்படி தோகையா வருது இல்லையா? இதுவும் அதுவும் சேம் தான். இது வந்து சிங்கிளாக வருது இல்லை, இது வந்து அந்த லீஃபில் 5 in 1 ஒரே நேரத்தில் ஃபயர் ஆகும். ஓகே, இது வந்து சிங்க் பாப்பு. இது வந்து பாப்கார்ன் அந்த ஃபங்க்ஷன் மாதிரி வரும். இது வந்து ஃபவுண்டன் மாதிரி தான். ஃபவுண்டன்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ஃபேன்சி இருக்கனால பாப்கார்ன் ஃபங்க்ஷன்லேயே வந்து கீழே விழுந்து சதுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபாக் ஸ்டார் ஃபங்க்ஷன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக்லிங்கு. அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடிக்கு 6 அடிக்குலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகிற மாதிரி ஒரு 1000 வாழை எவ்வளோ சவுண்ட் இருக்குமோ அந்த மாதிரி சவுண்ட் வரும். இது வந்து இப்போ ஜென்ரலா இந்த புஸ்வான மாதிரியே வேற மெத்தட் கிராக்கிங் சவுண்ட் கிராக்கிங் இது வந்து. ஓகே, அதாவது எல்லாம் போய் வந்ததுக்கு அப்புறம் டம்னு வருமா? இல்ல பண்ணும்போதே ஃப்ளவர் பாட்ஸ் வரும்போதே சடசடன்ட்டு அந்த மாதிரி வரும். இது வந்து ரெட் ஃபிளாஷ். நார்மலா போட்டோ ஃபிளாஷ் தான் இருக்கும். போட்டோ ஃபிளாஷ்னா வந்து கோல்டன் கலர்ல பிளிங்க் ஆகும். இது வந்து ரெட் கலர்ல பிளிங்க் ஆகுற மாதிரி கொஞ்சம் டிஃபரெண்டா பண்ணிருக்கோம். ஓகே, இப்போ போட்டோ எடுத்த சக்குன ஒரு ஃபிளாஷ் வருது. இது வந்து ரெட் கலர்ல பிளிங்க் ஆகி வர மாதிரி இருக்கும். சோ இதெல்லாம் குட்டீஸ்க்கும் பிடிச்ச பட்டர்ஃப்ளை. இது வந்து 10 பீசஸ் இருக்கனால கொஞ்சம் நிறைய போற மூவிங் ஆகுறது வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி நல்லா சுத்தம். மற்ற மாதிரி சவுண்டோட சுத்துறது. ரெட் அண்ட் கிரீன் 2 கலர் இருக்கும். இது வந்து கலர் ரெயின் வந்து ரெட் அண்ட் கிரீன் 5 in 1. இது அதுலயே வந்து கோல்டு மட்டும் வரும். அதே பார்த்தீங்கன்னா அதே இதில் 5 in 1 ட்ரிக்ஸ் 5 கலர் இருக்கும். கேட்பரி டைரி மில்க் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. சோஷியல் மீடியான்னு போட்டு எல்லா சோஷியல் மீடியாவோட லோகோஸும் போட்டிருக்காங்க. என்னது ப்ரோ இது? இது வந்து ஓலவடின்னு சொல்லுவாங்க பழைய ட்ரெண்டிங்கில். இப்போ ரெடிஸ்ட் கலர் தாளோட சேர்ந்து வர்றது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸ். இது என்ன பண்ணால் நம்ம கேண்டில் மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். பட் நம்ம கையில் வச்சிருக்க கேண்டில் இருந்து அப்படியே ஃபால்ஸ் மாதிரி கொட்டும். ஸோ சூப்பராக இருக்கும். இது பைப்பில் வந்து நயகரா அவுட். இது வந்து ஓகே, இது வந்து வானத்தில் போயிட்டு ரெடிஸ்ட் நயகரா ஃபால்ஸ் மாதிரி இறங்குறது. இது வந்து ஏகேல வந்து 3 பீசஸ் 3 கலர்ஸ் இருக்கும். மற்ற இதெல்லாம் எல்லாம் சிங்கிள் கலர்லேயே இது பண்ணுவாங்க. 3 டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும். ராக் ஸ்டார் 3 in 1 பைப் அவுட். இது அதே பார்த்தீங்கன்னா 2 inch பைப்பு சிங்கிள் பைப்பு. இதுலேயே வந்து 4 வெரைட்டிஸ் இருக்கும். இந்த லோரா, டபுள், ராயல் அப்படின்ட்டு. இது வந்து நைட் ஏஞ்சல் 1 அப்படின்ட்டு 3 inch பைப்ஸ் சிங்கிள் பைப்ஸ். இது சிங்கிள் அவுட் தான். இது வந்து அப்புறம் நியூவாக லான்ச் பண்ணுறது இப்போ நயராவில் வந்து 4 inches பைப்பு. இது இந்த வட்டம் நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து இப்போ அது வந்து 12 ஷாட்டில் வந்து ரைடரில் கிராக்லிங் இருக்கும். அது வந்து 12 ஷாட்டு. 15 ஷாட் வந்து மற்றதில் கிராக்லிங் வராது. இது வந்து மல்டி கலர் வித் கிராக்லிங் வரும். மொத்தம் வந்து ஒரு 5 கலர்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 30 ஷாட். இது வந்து 3000 இருக்கும். இது மல்டி கலர் வித் கிராக்கிங் தான் 30 ஷாட். அதே அப்புறம் ஃபிஃபான்னு வரும். இது வந்து 60 ஷாட் ஏகேல. ஸ்பீடு வந்து 120 ஷாட்ஸ் ஏகேல வந்து. இது வந்து டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 2 minutes மேலே தான் இருக்கும். இந்த ஷார்ட்ஸ்லேயே வந்து பிக்கெஸ்ட் ஷார்ட்ஸ் வந்து இந்த 240 ஷார்ட்ஸ் தான். தூக்கவே முடியல, செம்ம வெயிட்டாக இருக்குது. ஸோ இது வானத்தில் போயிட்டு 240 வாட்டி வெடிக்கும் ப்ரோ. அப்போ எவ்வளோ நேரம் ஆகும் முடியறதுக்கு? அப்போ அது ஒரு 8 minutes ஆகும். பா சூப்பர். பிராண்டட் பட்டாசு பிராண்ட். ஐயோ, இப்போ ஏகே பிராண்டோட எல்லா பட்டாசு வெரைட்டியும் பார்த்தோம். இவங்க வந்து இந்தியா முழுக்க அவங்களோட பிராண்ட் வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோ சூப்பரான ஒரு பிராண்ட். இது இல்லாமல் மற்ற பிராண்ட்ஸ்லையும் ரொம்ப செலக்டிவான ரொம்ப சூப்பரான விஷயங்கள் வந்து இவங்களோட ஷாப்பில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஸ்மோக் 5 கலர் இருக்கும். ஸ்மோக்னா என்ன பண்ணும்? கலர் ஸ்மோக் புகையா வரும்ல. ஓகே. அந்த ஸ்மோக்லேயே வந்து இன்னொரு வெரைட்டி வச்சிருக்காங்க. இது வந்து ஜி பூம்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த அலாவுதீன் அற்புத விளக்கு இருக்கும்ல, அந்த அற்புத விளக்கு ஷேப்லேயே இருக்கு. அதே ஸ்மோக்கில் வந்து இன்னொரு வெரைட்டி. இது வந்து ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸோடது லிட்டில் ட்ராகன் சொல்லிட்டு. ஸோ பொதுவாக வந்து இந்த மாதிரி ஸ்மோக்கில் பிங்க் கலர் வரது ரொம்ப ரேர். பட் இது வந்து பிங்க் கலரும் இருக்குது. ஸோ இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா குட்டி அனிமல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. எல்லாமே இந்த கார்ட்டூனிஸ்டிக்காக சூப்பராக இருக்குது. இது ஸ்மோக்லேயே வந்து விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாண்டர்டோட இன்னொன்று. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரே இதில் வந்து 5 கலர்ஸில் வந்து ஸ்மோக் வருது. ஃபெதர் மாதிரி வந்து ஸ்மோக்ஸ் வருது. ஸோ ஸ்மோக்லேயே வந்து இன்னொரு வெரைட்டி. இது பாருங்களேன், ஹென் மாதிரி வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஒரு டைப் ஆஃப் ஃபவுண்டைன். ஸோ இங்கே பாருங்களேன், மூவிக்கு போகிற அந்த மூடில் வந்து அழகாக பாப்கார்னாக கொடுத்துருக்காங்க. பாப்கார்ன் எப்படி வந்து வெடிக்கும் பட அந்த மாதிரி இந்த ஃபவுண்டைன் வந்து வெடிக்குமா. இது வந்து கிராக்லிங் கேண்டி அப்படின்னு சொல்லிட்டு இது எண்டில் வந்து கேண்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து அழகாக வந்து இந்த மாதிரி ஃபவுண்டைன் மாதிரி கிராக் ஆகுது. அந்த மாதிரி பார்த்தீங்களா கன்னு. ஸோ இது வந்து மத்தாப்பு வச்சே வந்து பற்ற வைக்கலாம். இதில் வந்து ஸ்மோக் வரும். ஸோ இதை வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இது வந்து பப்ஜி கண்ணா இது பேர். 40 செகண்ட்ஸ் மேலே இதில் வந்து வந்துகிட்டே இருக்குமா கலரு. ஜெய்ஹிந்த் படத்தில் வர கவுண்டமணி மாதிரி இருக்கேன் இல்லையா. ஸோ இது வந்து ஃப்ளாஷ் மாதிரி வருமாமா. யாராவது ஃபலூடான்னு நினச்சி வாய்கில்ல வச்சுட்டீங்கன்னு. இது வந்து பட்டாசு.
ஸோ இதுல வந்து பேர் வந்து ஜிங்கிள் ஃபவுண்டைன் மாதிரி வந்து ஃப்ளாஷஸ் வரும். ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்குது. கிட்ஸுக்குலாம் வந்து டெஃபினட்டாக ரொம்ப பிடிக்கும். இது வந்து தட்டாம்பூச்சி பட்டாசு. இது வந்து தட்டாம்பூச்சி மாதிரியே இருப்பாங்களா, க்யூட்டாக அது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது பின்னாடி பற்ற வச்சிங்க அப்படின்னா இது தட்டாம்பூச்சி எப்படி பறக்குமோ அந்த மாதிரி பறக்கும். ஸோ இது வந்து மினியன்ஸ் புஸ்வானம். ஸோ இதுவும் அப்படியே ஸ்பார்க்காக புஸ்வானம் மாதிரி வரும். இது வந்து லாஃபிங் மங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்யூட்டான ஃபவுண்டைன். ஸோ இது பின்னாடி இந்த ஃபவுண்டைன் வந்து இருக்குது. ஸோ இது வந்து மெகா சைரன். நீங்கள் வந்து இதை பற்ற வச்சிங்கன்னா கலராக இந்த மாதிரி ஃபவுண்டைன்ஸ் வருது. ப்ளஸ் சைரனோட சவுண்ட் வந்து வரும். இதுவும் வந்து ஃபவுண்டைன்ஸ் புஸ்வான மாதிரி. இது வந்து கிட்ஸுக்குன்னே ஸ்பெஷலாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து இங்கே பற்ற வைக்கணும். அண்ட் இது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் கூட கிட்ஸ் வந்து அவங்க வீட்டில் வச்சு டெக்கரேட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவ்வளோ க்யூட்டான டாய்ஸ் மாதிரி இருக்குது ஆக்சுவலி. இது வந்து மேட்ரிக்ஸ் ஃபயர் கிராக்கர்ஸ். பார்க்க குட்டியாக இருந்தாலும் இதுக்குள்ளே நிறைய வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்களாம். ஸோ ஒன்ஸ் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்படியே வெடிச்சிக்கிட்டே இருக்குமா லைனாக. ஸோ இதெல்லாம் வந்து வானத்தில் போய் வெடிக்கக்கூடிய ஃபவுண்டைன்ஸு. இதில் வந்து நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய சைஸ். அண்ட் இது எல்லாமே வந்து பயங்கர மூவிங்கில் இருக்கக்கூடியது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் உங்களுக்கு வந்து வெடிக்கும். நெக்ஸ்ட் வந்து ரெட் அண்ட் க்ரீனு. அண்ட் இது வந்து ஆரஞ்சு கலர். ஓகே, இப்போ வந்து நம்ம மத்தாப்பு செக்ஷன் வர போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில், ஸ்டார் ஷேப்பில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மத்தாப்பு வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டரில் இருக்குது, 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர் அண்ட் இது பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் வரைக்கும் அவங்க வந்து மத்தாப்பு கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வாங்கிக்கலாம். பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா நார்மல் மத்தாப்பு இருக்குது, இந்த மாதிரி எலக்ட்ரிக் மத்தாப்பு இருக்குது. எலக்ட்ரிக்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்பார்க்கெலாம் வரும், அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 3-in-1 மத்தாப்பு வச்சுருக்காங்க. ஸோ இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது, கோல்டுலேயே வந்து எலக்ட்ரிக் கோல்டு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து ஒரே செட்லேயே வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் மத்தாப்பு, இது வந்து பிங்க் கலரு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா 2 கலரு. பாதி நேரம் ரெட் வரும், பாதி நேரம் க்ரீன் வரும். அந்த மாதிரி ஒரே இதில் வந்து 2 கலர் வச்ச மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மத்தாப்பு. ஒரு மத்தாப்பு குத்துன்னு சொல்லலாம். ஸ்பார்க்கிள் கெரோசல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்களேன். சடா அப்படியே சுற்றுது பாருங்கள். இந்த தொட்டில் மேலெலாம் பாப்பாங்களுக்கு கட்டி விடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி சுற்றுது. ஸோ இதில் வந்து நீங்கள் மத்தாப்பு கொளுத்துனீங்க அப்படின்னா எல்லாமே இப்படி சுற்றிக்கிட்டே வந்து அந்த மத்தாப்பு எரிஞ்சிட்டே இருக்கும். பார்க்கவே வந்து செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அதுவும் நைட் டைமில் இது வந்து செம்மையாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நடுவில் மட்டும் நீங்கள் பற்ற வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லாமே வந்து பற்றிக்குது. இது வந்து கிரவுண்ட்லேயே வெடிக்கக்கூடிய ஃபவுண்டைன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெடிச்சதுக்கப்புறம் ரோஸ் பெட்டல்ஸாக வந்துட்டு இருக்கோம். இது வந்து ஜாக் பாட்டுன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு ஃபவுண்டைன் மாதிரி. இது வெடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ரூபா நோட்டாக வந்து விழும். பெரியவங்க எல்லாருக்கும் பிடிச்ச ஆல் டைம் ஃபேவரட் ஆட்டம் பாம்ஸ். இது பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டிக். ஸோ இது எல்லாருக்கும் ரொம்ப தேவைப்படக்கூடியது. கிட்ஸ் வந்து இதே மத்தாப்பு மாதிரிலாம் வெடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது கலர்ஸ்லேயும். ஸோ இது வந்து லேப்டாப் மேட்ச் ஸ்டிக்ஸ். பார்க்க வந்து லேப்டாப் மாதிரி இருக்கும். ஸோ மேட்ச் ஸ்டிக்ஸ்லேயே ஸ்மாலர் சைஸ் வேணும்னா இந்த மாதிரி உங்களுக்கு. விஸ்லிங் ராக்கெட் அண்ட் பேராஷூட் ராக்கெட். இது வந்து போகும்போது விசில் அடிச்சுட்டே போகுமா. ஸோ இது வந்து மேலே போயிட்டு இறங்கும் போது வந்து பேராஷூட் மாதிரி இறங்கும். அப்படியே க்ரீன் கலர் லைட்டில் செம்மையாக இறங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைட் ஃபுல்லாக வந்து சங்கு சக்கரம். அதிலே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குட்டீஸ்க்கு அப்புறம் பெரியவங்களுக்குன்னு வந்து இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதிலே நார்மல் கிராக்கல்ஸ் இப்படி வந்து நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் எது வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம சொன்ன பீகாக்லேயே வந்து பெரிய சைஸ் பீகாக். பார்க்குறதுக்கு வந்து ஷார்ட்ஸ் மாதிரி இருக்குது, பட் பீகாக்லேயே வந்து பிகர் சைஸ். இது ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த ஒரு இடத்துல பண்ணால் போதுமா ப்ரோ? இங்கே மட்டும் ஃபயர் பண்ணால் வா. ஸோ இது ஃபுல்லாக வந்து ஃபெதர் மாதிரி வரும். இது பீகாக் மாதிரியே வரும், பெரிய படா பீகாக் மாதிரி. பா சூப்பராக இருக்குது. இந்த மொத்த சைஸ்க்கு உங்களுக்கு வந்து ஃபெதர் அப்படியே பெரிய ஃபவுண்டைன் மாதிரி வரும். செம்மையாக இருக்கும் அதெல்லாம் பண்ணிங்கன்னா. AK5 ஒர்க்ஸில் இப்போ நான் காட்டினது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட பட்டாஸ் வெரைட்டிஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இந்த திவாலிக்கு அவங்களோட எல்லா ஃபோன் நம்பர்ஸும் நான் கொடுத்துட்றேன். அதில் போய் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. அவங்களோட வெப்சைட் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அவங்களோட யூடியூப், ஃபேஸ்புக் எல்லா லிங்க்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் பண்ணி விடுறேன். அண்ட் எனக்கு வந்து இந்த மாதிரி வெப்சைட்லாம் போயிட்டு வந்து கிளிக் பண்ணிலாம் வாங்க தெரியாதுப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட ஃபோன் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். அவங்க வந்து எல்லா ப்ரைஸ் ரேஞ்சு, என்னென்ன பட்டாஸ், என்னென்ன ரேட் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. நீங்க அப்படி கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. 3000, 5000, 8000, 10000. ஸோ நீங்க எந்த ரேஞ்சில் இங்கே பட்டாஸ் வாங்கினாலும் எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதையும் அவைல் பண்ணிக்க மறந்துடாதீங்க. ஒரு 1 வீக் முன்னாடி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அண்ட் தீபாவளி ரொம்ப நெருங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல எல்லா காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆனது உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்க ரொம்ப முன்னாடியே புக் பண்ண உங்களுக்கு அந்த காஸ்ட்லாம் குறைஞ்சு இன்னும் சீப்பராகவே நீங்க எல்லா பட்டாசையும் வாங்கிக்க முடியும். பை பை கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். Ta-da!